ஹலோ பசங்களா. ஸோ கிளாஸ் 8ல நம்ம என்ன பார்க்க போறோம்? ஸோ அதுக்கு முன்னாடி மேம் செகண்ட் மிடம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹாஃப்லிக்கான போர்ஷன் ஸ்கூல்ல கிளியர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட சேர்ந்து எனக்கு என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒர்க் கொடுக்குறாங்க, இந்த ஒர்க் கொடுக்குறாங்க, இதை படிக்க சொல்றாங்க, அதை படிக்க சொல்றாங்க, இப்படி எக்கச்சக்கமான அலைன்மெண்ட் எல்லாம் போயிட்டு இருக்கு. சோ இதுல நான் புக் பேக் கொஸ்டின்ஸ் வேற படிக்கணும். இப்படி நிறைய ஒர்க் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம ஒவ்வொரு ஸ்டாண்டர்டா 8th 9th சொல்லி ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல மூவ் பண்ணிட்டு இருக்கறனால. சரிங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கிற கான்செப்ட தெளிவா படிக்கணும். அதே மாதிரி எக்ஸாம்க்கான போர்ஷனையும் சேர்த்து கவர் பண்ணணும். உங்களுக்கு நான் இன்னைக்கு சவுண்ட் அப்படிங்கிற லெசனோட எக்ஸாம் போர்ஷன்ஸ், அதாவது டாப் 10 கொஸ்டின்ஸ், அதுவும் நான் புக் பேக் கொஸ்டின்ஸே உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். சோ இந்த செஷன் டெஃபினட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அதை தாராளமா இங்க இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணலாம். சரியா பசங்களா? சோ அப்ப புக் பேக் கொஸ்டின்ஸ் போக ரெடி ஆயிட்டீங்களா? நோட்ஸ் எங்க இருந்து எடுப்பீங்க? எஸ், உங்களுக்கான நோட்ஸ் இந்த QR கோட நீங்க ஸ்கேன் பண்ணிக்கோங்க. சோ ஸ்கேன் பண்ணி நீங்க ஜஸ்ட் நம்மளுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில ஜாயின் பண்ணிட்டா போதும். எங்களுடைய ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் உங்களுக்கு அங்க அப்லோட் ஆயிரும். நீங்க தாராளமா அதுல இருந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்ப நம்ம கான்செப்ட்ஸ்க்கு போகணுமே. எதுக்கு நம்ம இன்னும் லேட் பண்ணிக்கிட்டு? நம்ம தான் கடகடன் கான்செப்ட்ஸ் எப்பவுமே பிசிக்ஸ்ல முடிப்போம். பிளஸ் பிசிக்ஸ் உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, அந்த மாதிரி எந்த ஃபீலுமே வேணாம், ரொம்ப ஈஸியா புரியுற மாதிரி நான் சொல்லித்தரேன். கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, அப்ப லெசன்குள்ள போலாமா? எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன் லெசன்குள்ள போறதுக்கு. சோ என்னுடைய டாப் 10 கொஸ்டின்ஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இங்க இருந்து தான் வருது. சோ இந்த கொஸ்டின் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, டு இன்க்ரீஸ் த லவுட்னஸ் ஆஃப் சவுண்ட். அவங்க கொடுத்திருக்கிறத பாருங்க. டு இன்க்ரீஸ் த லவுட்னஸ் ஆஃப் சவுண்ட் பை 4 times. எத்தனை டைம்ஸ் இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, they want to increase 4 times. By 4 times. How much should the amplitude of vibration be changed? Okay, நான் கிட்டத்தட்ட 4 times வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணிடுறேன். அப்படி இருக்கும்போது என்னோட ஆம்ப்ளிடியூட் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கும், ஆம்ப்ளிடியூட் எப்படி வேரி ஆயிருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க எனக்குள்ள கொஸ்டின். சோ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். லவுட்னஸ் அண்ட் ஆம்ப்ளிடியூட் இவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டிபெண்டன்ட் ஃபேக்டரான்னு பார்க்கணும். டிபெண்டன்ட் ஃபேக்டரா இருந்தா என்ன ப்ரொபோர்ஷனலா அவங்க ரெண்டு பேரும் டிபெண்டன்ட்னு பார்க்கணும். சோ அப்போ இங்கனக்குள்ள நான் எழுதுற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. சோ லவுட்னஸ் டிபெண்டன்டான்னு எனக்கு தெரியணும். அப்போ நான் இங்கனக்குள்ள பாயிண்ட் உங்களுக்கு எழுதுறேன். சோ த லவுட்னஸ் இஸ் டிபெண்ட்ஸ் ஆம்ப்ளிடியூட். ஆமா, ரெண்டு பேரும் டிபெண்டன்ட் ஃபேக்டர் தான். சோ லவுட்னஸ் இஸ் டிபெண்ட்ஸ் ஆம்ப்ளிடியூட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி டிபெண்டன்ட்னா, ரெண்டு பேரும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல். டிபெண்டன்ட்னா டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல்னு நியூமரேட்டர்ல இருக்கலாம், இல்ல இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல்னு டினாமினேட்டர்ல இருக்கலாம். ரெண்டு பேரும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல். சோ அந்த பர்டிகுலர் ரீசன்னால இங்க ரெண்டு பேரும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல்னா லவுட்னஸ் எத்தனை டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு நீங்க கொஸ்டின்ல சொல்லிருக்காங்க? 4 times இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப கான்செப்ட் படி என்னுடைய ஆம்ப்ளிடியூடும் எத்தனை டைம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு பாத்தீங்கன்னா 4 times இன்க்ரீஸ் ஆயிருக்கும். சோ லவுட்னஸ் அண்ட் ஆம்ப்ளிடியூடுங்கிறது அந்த வாய்ஸோட மேக்ஸிமம் பீக். பேசும்போது டிஃபரன்ஸ் தெரியுதா? அததான் நான் இந்த இடத்துல ஆம்ப்ளிடியூடுன்னு சொல்றேன். சரியா பசங்களா? அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கிளியரா இருக்கா? அதாவது இது எத்தனை டைம், இது இத்தனை டைம்ஸ் மாறுச்சுன்னா அது எத்தனை டைம்ஸ் மாறும்னு கேக்குறாங்கன்னா, டிபெண்டன்டா இருந்தா மட்டும்தான் மாறும். அவங்கள நான் டிபெண்ட் பண்ணியே இல்லப்பா அப்படின்னா அது எதுக்கு எனக்கு மாறப்போகுது? சோ மாறாம சிம்பிளா இருந்துக்கும். சோ எந்த இடத்துலயும் மறந்துடாதீங்க. கான்செப்ட் படிக்கும் போது என்ன பண்ணணும்? ரொம்ப கிளியரா படிக்கணும். அதை எங்கேயுமே மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஓகே, இப்ப நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு போக ஆரம்பிக்கலாமா? சோ என்னுடைய நெக்ஸ்ட் கொஸ்டின். சோ திஸ் இஸ் மை நெக்ஸ்ட் கொஸ்டின். வாட் இஸ் த அல்ட்ராசோனிக் சவுண்ட்? அல்ட்ராசோனிக் சவுண்ட் ஹியூமன்னால கேட்க முடியாது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஹியூமன்னால எவ்வளவு கேட்க முடியும் அது தெரியணும்ல. சோ அப்ப இந்த இடத்துல நான் ஹைலைட் பண்றேன். ஹியூமனோட ஹியரிங் ஃப்ரீக்வன்சி பாத்தீங்கன்னா 20 ஹெர்ட்ஸ்ல இருந்து 20 கிலோ ஹெர்ட்ஸ், அதாவது கிலோவை நான் கேன்னு ரெப்ரசென்ட் பண்ணிருக்கேன். 20,000 ஹெர்ட்ஸ்னு சொல்லலாம், 20 கிலோ ஹெர்ட்ஸ்னு சொல்லலாம், மறக்காம இருக்கிறதுக்காக. சோ அந்த 20 கிலோ ஹெர்ட்ஸ்க்கு மேல போறது எல்லாமே அல்ட்ராசோனிக், அல்ட்ரா மேக்சிமம். அப்போ மேல போகணும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சோ அப்போ இந்த இடத்துல எனக்கு இந்த 20,000 ஹெர்ட்ஸ், அதாவது 20 கிலோ ஹெர்ட்ஸ்க்கு அதிகமா போயிடுச்சுன்னா அதுதான் நம்மளுடைய அல்ட்ராசோனிக்
அல்ட்ராசோனிக் சவுண்ட். இது ஹியூமனால கேட்க முடியுமா? கண்டிப்பா இது ஹியூமனால கேட்க முடியாது. அப்ப யார் இந்த அல்ட்ராசோனிக் சவுண்ட் நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க? சோ பேட்ஸ், டாக்ஸ், டால்பின்ஸ் இவங்க தான் அந்த அல்ட்ராசோனிக் சவுண்ட நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? செகண்ட் கொஸ்டின் கிளியர் ஆயிடுச்சா? அடுத்த புக் பேக் கொஸ்டின்ல fourth questionக்கு நான் போறேன். இது எல்லாமே repeated questions plus important questions, மறந்துடக்கூடாது. சரிங்களா? So next one. ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயே எனக்கு டவுட் இருந்தது மேம். ஆம்ப்ளிடியூட் லவுட்னஸ்னு சொன்னீங்க. எனக்கு முதல்லயே ஆம்ப்ளிடியூட்னாலும் லவுட்னஸ்னாலும் என்னன்னே தெரியல. அப்புறம் எப்படி டிபெண்டா இண்டிபெண்டா நான் போறது? அந்த மாதிரி டவுட் இருக்கிறவங்களுக்கு நான் எனக்குள்ள எடுத்துட்டு வந்திருக்கேன். சோ கொஸ்டின் பாருங்க. சோ டிஃபைன் த ஃபாலோயிங் டேர்ம்ஸ் ஆம்ப்ளிடியூட் லவுட்னஸ். ஆம்ப்ளிடியூட்னா என்ன? நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கும் போது பேசி காமிக்கும் போது சொன்னேன். பேசிட்டு இருக்க வாய்ஸ்ல எது பீக் பாயிண்ட் ரீச் பண்ணுதோ அது ஆம்ப்ளிடியூட். சோ அதே மாதிரி பாருங்க இந்த இடத்துல அதை நாம் இங்க மேத்தமெட்டிக்கல் டேர்மா டினோட் பண்ணும்போது என்னுடைய ஆம்ப்ளிடியூட் அப்படிங்கிறது நத்திங் பட் இட் இஸ் அ மேக்சிமம் டிஸ்பிளேஸ்மெண்ட். மேக்சிமமா எவ்வளவு தூரம் டிஸ்பிளேஸ் ஆகுது. அப்போ சவுண்ட ஒரு வேவா தான் நம்ம இந்த இடத்துல கன்சிடர் பண்ணுவோம். சோ இதுல மேக்சிமம் பாயிண்ட் எங்க ரீச் பண்ணிருக்கு? இந்த பீக் பாயிண்ட் ரீச் பண்ணிருக்கு. இதுதான் உங்களுடைய ஆம்ப்ளிடியூட் இன் டயக்ராம். சோ அப்ப ஆம்ப்ளிடியூடுங்கிறது மேக்சிமம் டிஸ்பிளேஸ்மெண்ட். நான் அப்படி வாய்ஸ் டிஃபரன்ஸ் காமிச்சேன் இல்லையா? அந்த மாதிரி தான் ஆம்ப்ளிடியூட் ஒர்க் ஆகும். சரிங்களா? சோ அப்ப மேக்சிமம் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படிங்கறத இங்கனக்குள்ள நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி சொல்லிடுறேன். ஓகே, கிளியர் ஆயிடுச்சு. லவுட்னஸ் பத்தி தெரியணுமே, நல்லா தெரிஞ்சுக்கங்க. லவுட்னஸ் அப்படிங்கிறது ஒரு கேரக்டரிஸ்டிக். எதுக்கான கேரக்டரிஸ்டிக் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வீக் அண்ட் ஸ்ட்ராங் சவுண்டுக்கு இடையில இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் தான் லவுட்னஸ். லவுடா பேசாத, ஏன்னா அவங்க மெதுவா பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஷவுட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? லவுடா பேசாத, ஷவுட் பண்ணி பேசாத, இன்னும் சொல்லணும்னா கத்தாத வீட்ல, இப்படிதான் நம்ம சொல்லுவோம். சோ அப்ப இந்த இடத்துல என்னுடைய லவுட்னஸ் அப்படிங்கறது ஒரு வீக் சவுண்டுக்கும் ஒரு ஸ்ட்ராங் சவுண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ். இததான் நான் லவுட்னஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அந்த டிஃபரன்ஸ் தான் லவுட்னஸ் சொல்றோம். அதை எதுல நீங்க மெஷர் பண்ணிக்கலாம்? டெசிபல்ல நீங்க மெஷர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த லவுட்னஸ் லிட்டில் பிட் நாய்ஸ் மாதிரியும் இருக்கும். ஏன் காட்டுக்கத்து கத்துறீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஃப்ரீக்வன்சில வந்தா அது மியூசிக் கச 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 கசன்னு எல்லா ஃப்ரீக்வன்சிலையும் மிங்கிள் ஆச்சுன்னா அது கேட்கறதுக்கே ஒரு மாதிரி இரிட்டேட்டடா இருக்கும். அதுக்கு நம்ம என்ன நேம் வச்சுக்குவோம்? நாய்ஸ்ன்னு வைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் இங்கனக்குள்ளயும் நம்ம அலைன் பண்றது. சோ நம்ம அலைன் பண்ற டேர்ம் என்னவா சொல்லிருக்கேன் இங்கனக்குள்ள? லவுட்னஸ்ங்கிறது அந்த பேசுற டிஃபரன்ஸ்ல வீக் சவுண்டுக்கும் ஒரு ஃபெபல் ஸ்ட்ராங் சவுண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ். சரிங்களா பசங்களா? இது வரைக்கும் கிளியரா இருக்கா? புக் பேக் கொஸ்டின் சேர்ந்து என் கூட நீங்க ஆன்சர் பண்ணிட்டே வரலாம். சோ அடுத்த டீடைல் கொஸ்டினுக்கு இங்க நம்ம போயாச்சு. சோ டீடைல் கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, describe an experiment to show that sound cannot travel through vacuum. ரொம்ப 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 important point. Sound cannot travel through vacuum. What it mean? மீடியம் இல்லாம சவுண்ட் டிராவல் பண்ணாது. This is the first point. இது என்ன பிசிக்கல் டேர்ம்ஸ்ல நீங்க சொல்லலாம்? டவுட் வரும்ல. எந்த பிசிக்கல் டேர்ம்ஸ்ல நீங்க சொல்லலாம்னா சவுண்ட் இஸ் அ மெக்கானிக்கல் வேவ். என்ன டேர்ம்ஸ்ல சொல்லலாம்? சவுண்ட் இஸ் அ மெக்கானிக்கல் வேவ். மெக்கானிக்கல் வேவ் அப்படின்னா இட் டிபெண்ட்ஸ் மீடியம். மீடியம் வேணும் அது டிராவல் பண்றதுக்கு. ஒரு மீடியம் வேணும்பா எனக்கு. நான் அல்ட்ராசோனிக் சவுண்டா இருந்தாலும் சரி, இன்ஃப்ராசோனிக் சவுண்டா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு கேட்கக்கூடிய அந்த ஹியரிங் சவுண்ட் ஆடிபிள் சவுண்டா இருந்தாலும் சரி, எனக்கு டிராவல் பண்ண ஒரு மீடியம் வேணும். வாட்டர்மா இருக்கு, மீடியம் டிராவல் பண்ணிடுவேன். இங்க ஏர் மீடியம் இருக்கு, நீங்க பேசுறது எனக்கு கேக்குது. கிளிசரின் ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நான் டிராவல் பண்றேன். சரி, இந்த மாதிரி எனக்கு சவுண்ட் ஒரு மெக்கானிக்கல் வேவா பிஹேவ் பண்ணும். பட் நம்ம என்ன சொல்றோம்? இங்க மீடியம் இல்லைன்னா சவுண்ட்னால டிராவல் பண்ண முடியாது. வாட் இட் மீன்? ஒருத்தவங்க பேசுறது இன்னொருத்தவங்களுக்கு கேட்காது. அப்ப அந்த கேட்காதுங்கிறத எனக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
சரி ஓகே, இப்ப அவங்களுக்கு கேட்காது அப்படிங்கறத நான் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல ப்ரூவ் பண்றேன். அப்ப மீடியம் இல்லாத இடம் ஒன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு क्वेश्चन கேட்டா நீங்க சட்டுன்னு யோசிக்காம ஆன்சர் பண்ணிரணும். மீடியம் இல்லாத ஒரு இடம் என்னவா இருக்கும்? தட் இஸ் நத்திங் பட் நம்மளுடைய மீடியம் இல்லாத இடம் நம்மளுடைய ஸ்பேஸ். அப்ப அங்க போய் கத்தனா கேக்குமா அப்படின்னு நான் ஒரு क्वेश्चन கேட்டேன்னா இதுக்கு நீங்க தாராளமா ஆன்சர் சொல்லலாம். நோ மேம், கேட்காது அப்படிங்கறத நீங்க இங்கனக்குள்ள ஹைலைட் பண்ணலாம். சரிங்களா? சோ சவுண்ட் இஸ் த மெக்கானிக்கல் வேவ், அதனால மீடியம் இல்லாம டிராவல் பண்ணி போக முடியாது. சோ அந்த பர்டிகுலர் ரீசன்காக நான் என்ன பண்ண போறேன்னா இத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் யூஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். சோ எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நான் இங்க சப்ஹெட்டிங் போட்டுக்கிறேன். ஃபர்ஸ்ட் எய்ம். ஓகே, என்ன பண்றோங்கிற எய்ம் வேணும் இல்லையா? சோ எய்ம் போட்டாச்சு. சோ எய்ம்ல நான் என்ன பண்ண போறேன்? டு ப்ரூவ், ஐ எம் கோயிங் டு ப்ரூவ் that sound cannot travel. எப்போ? through vacuum. So the sound cannot travel. Sound cannot travel through vacuum அப்படிங்கறத நான் ஹைலைட் பண்ணி சொல்ல போறேன். ஓகே, சோ மேம் இந்த எய்ம சொல்றதுக்கு உங்களுக்கு என்னென்னலாம் வேணும், எக்ஸ்பெரிமெண்டல் லிஸ்ட் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா என்னுடைய செகண்ட் சப்டைட்டில் மெட்டீரியல் ரெக்வயர்ட். எனக்கு தேவைப்பட்ட மெட்டீரியல்ஸ நான் இந்த இடத்துல எடுத்துக்க போறேன். சோ மெட்டீரியல் ரெக்வயர்ட் டேர்ம நம்ம பாக்குறோம். சோ மெட்டீரியல் எனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு பெல் ஜார் வேணும், மொபைல் போன் வேணும், தென் அந்த பிளேஸ வந்துட்டு நான் வேக்யூமா மாத்துறதுக்கு எனக்கு வேக்யூம் பம்ப் வேணும். சரிங்களா? சோ இப்ப ப்ரொசீஜரும் நான் சொல்லிடுறேன். சொல்லிட்டு அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நம்ம அப்படியே அலைன் பண்ணிடலாம். சோ இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது இதோட ப்ரொசீஜர். சோ இதோட ப்ரொசீஜருக்கு நான் என்ன பண்றேன், இந்த ப்ரொசீஜரை நான் சிம்பிளா உங்களுக்கு இந்த இடத்துல எடுக்கிறேன். ஒரு பெல் ஜாரை நம்ம என்ன பண்றோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறோம். சோ திஸ் இஸ் அ பெல் ஜார் பொசிஷன். சோ இந்த மாதிரி பெல் ஜார், இதுக்குள்ள நான் எதை பிக்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொபைல் போனை பிக்ஸ் பண்ணிடுறேன். ஓகே, சோ இதுல நான் நம்மளுடைய மொபைல் போனை வந்து பிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரிதான் மொபைல் போன்ஸ்ல நம்பர்ஸ் எல்லாமே இருக்கும். சோ இந்த மாதிரி நான் மொபைல் போன்ஸை வந்து பிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. சோ மொபைல் போன்ஸ் பிக்ஸ் பண்ணிட்டு இதுக்குள்ள நான் என்ன வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஐ ஜஸ்ட் புட் த வேக்யூம் பம்ப். இங்கனக்குள்ள நான் ஒரு வேக்யூம் பம்பையும் பிக்ஸ் பண்ணியாச்சு. அப்ப அந்த வேக்யூம் பம்ப் என்ன டினோட் பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ள எந்த மீடியமும் இல்ல அப்படிங்கறத இது ஹைலைட் பண்ணிரும். உள்ளுக்குள்ள எந்தமான மீடியமும் இல்ல, அதாவது உள்ள ஏர் மீடியம் கிடையாது, எதுவும் கிடையாது, ஃபுல்லா வேக்யூம் தான் சொல்லி நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துரும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கேன், ஐ ஜஸ்ட் டேக் த பெல் ஜார் அண்ட் மொபைல் போன். பெல் ஜாரை தூக்கி நான் எதுக்குள்ள வச்சுட்டேன், இந்த இடத்துல மொபைல் போனை தூக்கி பெல் ஜாருக்குள்ள வச்சாச்சு. உள்ள ஏர் மீடியம் கண்டிப்பா இருந்திருக்கும். அந்த ஏர் மீடியம் ஃபுல்லாத்தையும் நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே இந்த வேக்யூம் பம்ப் வழியா நான் வெளியேற்றிட்டு ஃபுல்லா உள்ள எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபுல்லா உள்ள ஏர் மீடியம் கிடையாது, ஒன்னும் கிடையாது, எல்லாம் அப்படியே கிளியர் ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டாப் டு பாட்டம் இங்கனக்குள்ள நான் கிளியர் பண்ணி வச்சுட்டேன். அப்போ ஃபர்ஸ்ட் என்கிட்ட இப்ப என்ன, இந்த மொபைல் போனுக்கு நீங்க கால் பண்ணலாம். வேக்யூம் பம்ப் மூலியமா எல்லாத்தையும் வெளியில எடுத்துட்டீங்க. சோ அப்ப இந்த இடத்துல நீங்க இங்கனக்குள்ள கால் பண்ணலாம். அந்த சவுண்ட் ஃபர்ஸ்ட் கேக்குமா, வெளியில பெல் ஜாரை தாண்டி உங்களுக்கு அந்த சவுண்ட் கேட்காது. அந்த பெல் ஜார்ல ஒரு என்ன சொல்றது, அந்த பெல் ரிங்கிங் சவுண்ட் எதுவுமே உங்களுக்கு கேட்காது. சப்போஸ் ஒரு ஹியூமனை கொண்டு போய் நீங்க இந்த இடத்துல வச்சீங்க அப்படின்னா அந்த ஹியூமன் அந்த ஏர் மீடியம் இல்லாதனால கண்டிப்பா மயக்கடிச்சு விழுந்துருவாங்க. தென் வேக்யூம்ல ஹியூமனால நார்மலா சர்வே பண்ண முடியாது அப்படிங்கறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கரெக்டா பசங்களா? அப்போ இந்த இடத்துல இருந்து என்ன தெரியுது, அந்த பெல் ஜார் வந்துட்டு அந்த மொபைல் போன் பாத்தீங்க அப்படின்னா அந்த வேக்யூம்ல அதுக்குள்ள நிறைய சேஞ்சஸ் நடக்கும். பட் சிம்பிளி என்ன ஆகும் அப்படின்னா அதோட சவுண்ட் வெளியில நமக்கு கேட்காது, பிகாஸ் இட்ஸ் வேக்யூம் அப்படிங்கறத நான் இங்கனக்குள்ள ஹைலைட் பண்ணிடுறேன். ஓகே, சோ இதுதான் நம்மளுடைய கான்செப்ட். சோ இதுதான் நம்மளுடைய எக்ஸ்பெரிமெண்ட். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நம்ம இப்படிதான் அப்ளை பண்றோம். சரிங்களா? இது வரைக்கும் கிளியரா இருக்கா? சோ எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி பண்றேங்கிற கிளியரன்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின், ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் சவுண்ட். ஒரு சவுண்ட்னா என்னென்ன ப்ராப்பர்ட்டி இருக்கணும், எனக்கு அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன். லைக்
நம்மளுடைய குக்கிங்ல சொல்ற மாதிரி இத பண்ணுங்க இதுதான் ப்ரொசீஜர், இப்படி பண்ணுங்க, இதெல்லாம் ஆட் பண்ணுங்க, இதை சாப்பிட்டா இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும் சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி சவுண்ட்ஸோட ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்கு. பட் as a 8th ஸ்டூடெண்டா நீங்க படிக்கிற ப்ராப்பர்ட்டி என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் a லவுட்னஸ்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு வீக் சவுண்டுக்கும் ஒரு ஸ்ட்ராங் சவுண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் தான் நான் என்னன்னு சொல்லிட்டு இருக்கேன், லவுட்னஸ் அப்படின்னு சொல்றேன். சோ இந்த லவுட்னஸோட SI யூனிட் இஸ் a டெசிபல். சவுண்டை எதுல மெஷர் பண்ணணும்? டெசிபல்ல மெஷர் பண்ணணும். சவுண்டை எதுல மெஷர் பண்ணணும்? சாரி, லவுட்னஸ் எதுல மெஷர் பண்ணணும்? டெசிபல்ல மெஷர் பண்ணணும். ஓகே, அடுத்தது பிட்ச். மேம் அது என்ன பிட்ச் அப்படின்னு சொல்லி ஒரு क्वेश्चन கேட்டீங்க அப்படின்னா, நான் மொத்தம் பொதுவா 4 பேர் வருவாங்க, இல்லனா ஒரு 3 பேரை பேசலாம். லவுட்னஸ், பிட்ச், அதுக்கப்புறம் குவாலிட்டி அப்படிங்கிற மாதிரி பேசலாம். சோ பிட்ச் அப்படிங்கறது என்னன்னு உங்களுக்கு டிஃபைன் பண்றேன். That sound that enables us to difference between a flat sound and a shrill sound, higher frequency sound. Actually difference னு சொல்றதை விட pitch நம்ம இன்னொரு நேம்ல எப்படி டினோட் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, this is a higher frequency sound. அப்பா பயங்கரமா இருக்கு, காது எனக்கு என்ன சொல்றது, காது எனக்கு டமாரம் ஆயிடுச்சு, காதே போச்சு அப்படி சொல்லுவோம் இல்லையா? அததான் இந்த இடத்துல நம்ம pitch அப்படின்னு சொல்றோம். இது ஆக்சுவலி டீடைல், ஆனா நான் உங்களுக்கு வெறும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் நான் இதுல இன்னும் பாயிண்ட்ஸ் சேர்க்கணும், சரிங்களா? தேர்ட் ஒன் குவாலிட்டி ஆர் டிம்பர். சோ குவாலிட்டி அப்படிங்கறது என்னவா இருக்கும்? 2 சவுண்டும் ஒரே பிட்ச்ல அழகா நமக்கு கேக்குற மாதிரி ஒரே ஆம்பிளிட்யூட்ல 2 சவுண்ட்ஸும் மிக்ஸ் ஆகி வந்ததுன்னா அதுதான் குவாலிட்டி. சோ இப்ப இதெல்லாம் இல்லாம இன்னும் 5 மார்க்குக்கு நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறேன் மேம். இதுக்கு எப்படி எனக்கு 5 மார்க் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் ஆட் பண்றேன். லவுட்னஸ் நான் பிரீஃப்லயே என்ன சொல்லிட்டு வந்தேன்? இட் டிபெண்ட்ஸ் ஆம்பிளிட்யூட்னு சொல்லிட்டு வந்தேன். அப்ப அந்த பாயிண்ட் இங்கனக்குள்ள சேர்த்தரலாம். தட் லவுட்னஸ் ஆஃப் சவுண்ட் it depends amplitude. Okay, it depends amplitude அப்படிங்கிற பாயிண்ட இங்கனக்குள்ள நான் ஹைலைட் பண்ணிடுறேன். ஓகே, அப்போ ஹையர் ஆம்பிளிட்யூட் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல லவுட்னஸும் எப்படி இருக்கும்? அதிகமா இருக்கும். லோயர் ஆம்பிளிட்யூட் இருந்ததுன்னா அந்த இடத்துல எனக்கு எப்படி இருக்கும்? லவுட்னஸ் கம்மியா இருக்கும். அப்படிங்கிற பாயிண்ட் நம்ம இங்கனக்குள்ள சேர்த்தரலாம். ஓகே, சோ அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு அந்த சவுண்டோட டிஃபரன்ஸ், சாரி லவுட்னஸோட டிஃபரன்ஸ் தெரியணும்னா ஒரு ஸ்ட்ராங் சவுண்டுக்கும் ஒரு வீக் சவுண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ்னு சொல்லிடுவீங்க. சோ நெக்ஸ்ட் பாருங்க, வாட் இஸ் அ பிட்ச்? Pitch is a higher frequency. This is known as a pitch. Higher frequency. Maximum and the flat sound க்கும் இருக்கிறதுலே high sound. பா இருக்கிறதுலே high sound. நான் strong னு பேசல, இருக்கிறதுலே high. அப்போ பேசிட்டு வந்ததுலயே இதுதான் peak. அததான் நம்ம pitch அப்படின்னு சொல்லி டினோட் பண்றோம். ஓகே, சோ கண்டினியூஸா நம்ம pitch அப்படிங்கறத நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? high pitch. இந்த இடத்துல நான் எடுக்கக்கூடிய ஹை பிட்ச் பாத்தீங்கன்னா, தட் ஹை பிட்ச் ஆட்ஸ் ஸ்ட்ரில்னஸ் இன் சவுண்ட். சோ அப்படியே இந்த சவுண்ட்ல எதை ஆட் பண்ணிரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தட் இஸ் a ஸ்ட்ரில்னஸ் அப்படியே உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? சோ இப்போ இந்த இடத்துல மேம் ஹை பிட்ச் சவுண்ட்னு எதை சொல்றீங்க? அப்ப ரொம்ப நாய்ஸா இருக்குமா? நோ, உங்களை பொறுத்த வரைக்கும் பிட்ச் அதிகமாகுதுன்னா அது நாய்ஸ் மட்டும் கிடையாது, அது சிம்பிளி நாய்ஸ் கிடையாது. அதை நீங்க கிளியரா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஒரு வயலின்ல இருந்து அந்த சவுண்ட் அப்படியே பிளாட்ல இருந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகி பீக்குக்கு போச்சுனாலும் அதை நீங்க பிட்ச்னு சொல்லலாம், சரிங்களா? இல்ல உங்களுக்கு கிட்டார்ல இருந்து வர்ற சவுண்ட்ஸையும் நீங்க பிட்ச் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணலாம். ஒரு பிட்சுக்கு நல்ல எக்ஸாம்பிள்னா விசில், பீ அப்படியே பீக்கு போகும் விசில், பெல் சவுண்ட், இது எல்லாமே பிட்சுக்கு எக்ஸாம்பிள்ஸ், சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தட் இஸ் அ குவாலிட்டி. இந்த நான் என்ன சொன்னேன், 2 சவுண்ட்ஸ் பிளாட்டா இருக்கிறவங்க 2 பிளாட்டா சேர்ந்துக்கலாம், பிட்சா இருக்கிறவங்க 2 பிட்சா சேர்ந்துக்கலாம். சோ இப்படி சேர்ந்து ஒரு அழகான ஆர்கெஸ்ட்ராஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், மியூசிக் மாதிரி இருக்கும். அதுதான் நம்ம குவாலிட்டி அப்படின்னு சொல்லி டினோட் பண்றோம். So this should have a same pitch and amplitude is a important word. ஓகே, அடுத்து பாருங்க audibility and range. So audibility and range is a 4th important property. Soundல மொத்தம் 3 செட் இருக்கு. audible sound, infrasonic sound, then யார் வர்றா உங்களுக்கு? ultrasonic sound உங்களுக்கு உள்ள வராங்க.
அப்போ இந்த இடத்துல நான் என்ன பண்றேன், இவங்கெல்லாம் யாருன்னு நான் உங்களுக்கு சொல்லணும். ஆடிபிள் அப்படிங்கறது யாரு, என்னால கேட்க முடியற அளவை தான் நான் ஆடிபிள்னு சொல்றேன். என்னால 20 ஹெட்ஸ்ல இருந்து 20,000 ஹெட்ஸ் வரைக்கும் தான் கேட்க முடியும். சோ திஸ் இஸ் மை ஆடிபிள் சவுண்ட். நெக்ஸ்ட் நான் இன்ஃப்ராசோனிக் சவுண்டுக்கு போறேன். இன்ஃப்ராசோனிக் சவுண்ட் பிலோ 20 ஹெட்ஸ் என்னால கண்டிப்பா கேட்க முடியாது. இது டால்பின்ஸ் கிரியேட் பண்ணும். சரி, ஓகே. அதுக்கு அடுத்து நம்ம போறது அல்ட்ராசோனிக் சவுண்ட். சோ இந்த அல்ட்ராசோனிக் சவுண்ட் நான் இங்கனக்குள்ள எடுத்துக்கிறேன். இந்த அல்ட்ராசோனிக் சவுண்ட் பாத்தீங்க அப்படின்னா above 20 கிலோ ஹெட்ஸ் என்னால கண்டிப்பா கேட்க முடியாது. பட் இத பேர்ட்ஸ், டால்பின்ஸ் நல்லா இருக்கலாம், இன்ஃப்ராசோனிக்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. அல்ட்ராசோனிக்ல மேக்சிமம் அதோட கேஸ் அண்ட் ரேஞ்சஸ் அதிகம். தென் பேர்ட்ஸ், டாக்ஸ் இது எல்லாமே வந்துட்டு அல்ட்ராசோனிக் சவுண்ட கேட்க முடியும். சரிங்களா, டால்பின்னால ப்ரொடியூஸும் பண்ண முடியும். சோ இதுதான் என்னுடைய அல்ட்ராசோனிக் சவுண்டா ஒர்க் ஆகுதுங்கிறதையும் நான் ஹைலைட் பண்ணிட்டேன். சரி, ஓகே. அதுக்கப்புறம் அடுத்த டீடைல், what steps should be taken to reduce the effect of noise pollution? ரொம்ப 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 சத்தமா இருக்கு, படிக்க முடியல, தூங்க முடியல, காது வலிக்குது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் நாய்ஸ் பொல்யூஷனால நம்ம வந்துட்டே இருக்கும். இந்த நாய்ஸ் பொல்யூஷனை ஃபர்ஸ்ட் எப்படி கண்ட்ரோல் பண்றதுங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ ஃபர்ஸ்ட் பாருங்க, you have to follow the strict guidelines when you are using the loudspeakers. லவுட் ஸ்பீக்கர்ஸ்க்கு இன்னொரு நேம் இருக்கு, ஆம்பிளிஃபயர்ஸ். இப்ப ஆம்பிளிஃபிகேஷன் உங்களுக்கு இன்னும் கிளியரா தெரிஞ்சிருக்கும். சோ நீங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபங்க்ஷனா இருக்கலாம், இல்ல ஒரு பொலிட்டிக்கல் அகேஷன்ஸா இருக்கலாம், ஏதோ ஒரு அகேஷன்ஸ்ல லவுட் ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணும்போது ஸ்ட்ரிக்ட் கைட்லைன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் all automobiles should have effective silencers. Yes, effective silencers automobile நம்மளுடைய vehiclesல இருக்கணும். தென் அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம அந்த ஹாரன் பண்றது எல்லாமே சம் கேம்ஸ் மாதிரி இருக்கும். டிராபிக்ல நிக்கும் போது எல்லாரும் லைன் அப்படியே ஹாரன் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய எக்ஸசிவ் ஹாங்கிங் டிரைவ் பண்ணும்போது அதை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்றது, இங்கனக்குள்ள பாருங்க. சோ எக்ஸசிவா இருக்கக்கூடியது எல்லாத்தையும் நம்ம என்கரேஜ் பண்ண கூடாதுங்கிறத நான் இங்கனக்குள்ள உங்களுக்கு சொல்றேன். தென் இண்டஸ்ட்ரியல் மிஷின்ஸ்ல இருந்தும் ஹோம் அப்ளையன்சஸ்ல இருந்தும் அதிக அளவு நாய்ஸ் வெளியில வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. சோ அந்த பர்டிகுலர் ரீசன்னால அவங்க எல்லாருமே ஒரு ப்ராப்பர் கைட்லைன்ஸோட ஒர்க் ஆகணும். ஓகே, அது எப்படி மேம் இண்டஸ்ட்ரியல் அண்ட் ஹோம் அப்ளையன்சஸ்ல இருந்து நாய்ஸ் கம்மி பண்றது? ட்ரீ தான் உங்களுக்கு மெயின் டேர்ம். அதுதான் நாய்ஸ் பொல்யூஷனை கம்மி பண்ணும். அதனாலதான் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ள போய் கட்டி வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா காட்டுக்குள்ள போய் கட்டுறதுக்கான ரீசன் என்ன, நாய்ஸ் பொல்யூஷனை ட்ரீஸ்னால கண்ட்ரோல் பண்ண முடியும். தென் எல்லா கம்யூனிகேஷன் சிஸ்டமையும் நம்ம லோ வால்யூம்ல யூஸ் பண்ணணும். ரெசிடென்ஷியல் ஏரியால ஹெவி வெஹிக்கிள்ஸ் எதையும் நம்ம பெருசா அலோவ் பண்ணக்கூடாது. தென் அண்ட் நான் ஆல்ரெடி சொன்னேன் பாருங்க, இந்த இண்டஸ்ட்ரீஸை சுத்தி நமக்கு ட்ரீஸ் அதிகமா இருக்கணும். அதே மாதிரி நம்ம பீப்புள், அதாவது பெரிய நாய்ஸ் வரக்கூடிய ஃபேக்டரிஸ் நாய்ஸா தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க ஒர்க் பண்றாங்கன்னா அவங்க இயர் பிளக்ஸ் யூஸ் பண்ணணும். அண்ட் நிறைய ட்ரீ, இது இஸ் ஒன்லி ஒன் ரெமிடி. நமக்கு நாய்ஸ் பொல்யூஷன்ல இருந்து தப்பிக்கணும்னா ஒரே ஒரு ரெமிடி, அதிக அளவு ட்ரீஸை நம்ம பிளான் பண்றது மட்டும்தான். மற்றது எல்லாமே நம்ம ப்ரிகாஷன்ஸா செய்யறோம். ரெமிடியா பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ட்ரீஸ் மட்டும் தான். சோ மறந்துடாதீங்க பசங்களா, இது எல்லாமே உங்களை சுத்தி நடக்கிறது தான். சோ கிளியரா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா, நெக்ஸ்ட் क्वेश्चन போலாமா? Describe the structure and function of human ear. இதுதான் என்னுடைய நெக்ஸ்ட் क्वेश्चन. சோ ஸ்ட்ரக்சர் அண்ட் ஃபங்க்ஷன் ஆஃப் ஹியூமன் இயர் அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்திருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன், இதோட ஸ்ட்ரக்சர் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் நான் உங்களுக்கு இப்ப அப்படியே பாயிண்ட் வைஸா ஹிண்டா எழுத போறேன். சோ லைனா எழுத ஆரம்பிச்சிடலாம். ரெடியா இருக்கீங்களா? ஓகேவா, அப்ப போலாமா? சோ ஃபர்ஸ்ட் லைனா இங்கனக்குள்ள நான் பாயிண்ட் வைஸ் உங்களுக்கு ஹைலைட் பண்ண ஆரம்பிக்கிறேன். சோ த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒவ்வொரு பாயிண்டா இங்கனக்குள்ள நான் ஹைலைட் பண்ணிடுறேன். சோ தட் இஸ் த அவுட்டர் அண்ட் விசிபிள் பார்ட், அவுட்சைட் and the visible part of the human ear is, that is nothing, that is a pinnata. Pinnata அப்படினா curved in shape, பார்க்கிறதுக்கு curve shape மாதிரி இருக்கு இல்லையா? This is a pinnata. Okay, outer side and visible part இருக்கிறது pinnata. Second point நான் எழுதுறேன் பாருங்க. the outer ear நமக்கு இங்க diagramல இருக்கு இல்லையா? So this is denoted as a pinnata. Second,
இந்த பினாட்டாவை எதுக்கு எஸ்பெஷலா டிசைன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இட் ஏபிள் டு கேதர் சவுண்ட் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நமக்கு எதுக்குள்ள அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. அதாவது இந்த ஏர் ட்ரம்முக்குள்ள அனுப்பும், எல்லாத்தையும் கேதர் பண்ணி ஏர் ட்ரம்முக்குள்ள அனுப்பும். எது வழியா அனுப்பும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டீங்க அப்படின்னா தட் இஸ் அ டைம் பேனிக் மெம்பரைன் வழியா உங்களுக்கு அனுப்பும். சரிங்களா? சோ இத வந்து எர்த் கேனல் அப்படின்னு ஏர் கேனல்னு சொல்லுவாங்க. சோ இந்த மெம்பரைன் வழியா உள்ள அனுப்புது. சோ இத நம்ம என்ன நேம்ல சொல்லலாம்? ஏர் கேனல் அப்படிங்கிற நேம்ல சொல்லலாம். சோ சவுண்ட் எனக்கு ஏர் கேனல்ல இருந்து எங்க போய் ரீச் பண்ணிருச்சு? ஏர் ட்ரம்ம போய் ரீச் பண்ணிருச்சு. சோ டயக்ராம்ல பாத்தீங்கன்னாவே தெரியும். சோ ஏர் கேனல்ல இருந்து அப்படியே எதை போய் ரீச் பண்ணிருச்சு? ஏர் ட்ரம்ம போய் ரீச் பண்ணிடுச்சு. சோ ரீச் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அடுத்த பாயிண்ட்டுக்கு போறோம். சோ நெக்ஸ்ட் என்னுடைய 4th பாயிண்ட் பாருங்க. சோ ஏர் ட்ரம்ம என்னுடைய சவுண்ட் ஸ்ட்ரைக் பண்ணதும் அடுத்து என்ன நடக்கும்னா உள்ள இருக்கக்கூடிய வெசிக்கல்ஸ், அதாவது இன்சைட் அண்ட் அவுட் சைட், வெசிக்கல்ஸ் இன்சைட் அண்ட் அவுட் சைடு மூவ் ஆகி உங்களுக்கு வைப்ரேஷன்ஸ் கிரியேட் பண்ணும். சோ சவுண்ட் இஸ் நத்திங் பட் தட் இஸ் அ வைப்ரேஷன்ஸ். ஓகேங்களா? சோ வைப்ரேஷன்ஸ் கிரியேட் பண்ணும். அடுத்த பாயிண்ட் என்னன்னு பாருங்க. சோ இந்த வைப்ரேஷன் இதுக்குன்னு டிசைன் பண்ண இன்னர் இயர்ல போய் எனக்கு படும்போது அதுல இருந்து வைப்ரேஷன்ஸ் என்னுடைய பிரெயினுக்கு சிக்னல்ஸா மாறி போகுது. சோ இங்க இன்னர் இயருக்கு போன இந்த வைப்ரேஷன்ஸ் சிக்னல்ஸா யாருக்கு போகுதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா பிரெயினுக்கு போகுது. சோ அப்படி பிரெயினுக்கு போகும்போது அந்த பிரெயின் இதை என்னவா எடுத்துக்குது? நம்மளுடைய பெர்ஃபெக்ட் சவுண்டா இத கொடுத்துருது நமக்கு. அவ்வளவுதான். சோ இவ்வளவுதான் கண்ணா பாயிண்ட்ஸ். அப்போ பினாட்டாவை பத்தி பேசுறோம். ஏர் கேனல்ஸ் மூலியமா நம்மளுடைய ஏர் ட்ரம் ரீச் பண்ணுதுன்னு சொல்லும். சோ அந்த ட்ரம்ல இருந்து நமக்கு வைப்ரேஷன்ஸ் வெசிக்கல்ஸ் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ் ஆகறதுனால கிடைக்குதுன்னு சொல்றோம். சோ அதுல இருந்து கிரியேட் ஆகி இன்னர் இயருக்கு போது இன்னர் இயர்ல ப்ரொடியூஸ் ஆகிற அந்த பர்டிகுலர் வைப்ரேஷனை பிரெயின் எனக்கு சவுண்டா கன்வெர்ட் பண்ணிடுது அப்படிங்கறத சொல்லியாச்சு. அவ்வளவுதான். சோ நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ப்ராப்ளம்ஸ் பார்க்காம பிசிக்ஸ் என்னைக்காவது முடிஞ்சிருக்கா? நான் இப்போ ப்ராப்ளம்க்கு போறேன். சோ ப்ராப்ளம் பாருங்க. ரித்விக் ரூஹா, here a gunshot 2 seconds after it is fired. How far away from the gun they are standing? Okay, கன் ஷூட் பண்ணதுக்கு அப்புறமா 2 செகண்ட் கழிச்சுதான் அவங்களுக்கு சவுண்ட் கேட்டிருக்கு. அப்ப அந்த கன் ஃபயரிங்ல இருந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல நின்றுப்பாங்க? இதுதான் கொஸ்டின். அப்போ இங்கனக்குள்ள பாருங்க. சோ the first the time is a 2 seconds. டிஸ்டன்ஸ் என்கிட்ட கேட்டிருக்காங்க. கொஸ்டின்ல மீட்டர் பெர் செகண்ட்னா வெலாசிட்டி இருக்கு. அப்ப நம்மளுடைய ஃபார்முலா என்ன? ஜெனரல் ஃபார்முலா. That is the velocity is equal to distance divided by time. So distance is equal to velocity into time. So distance equal to velocity is a 330 and time is a 2 seconds. Therefore distance equal to 660 meter. So இதுதான் actual distance. So gun fire பண்ண placeல இருந்து அவங்க 660 meter தள்ளி நின்னனாலதான் gun fire பண்ண sound அவங்களுக்கு 2 seconds கழிச்சு கேக்குது அப்படிங்கறத finalize பண்றோம். சரிங்களா? Next question போலாமா? Next question. A sound travels 2000 meter. மீட்டர்ல கொடுத்திருந்தாவே அது distance தான். So that is a 2000 meter. எவ்வளவு செகண்ட்ஸ்ல? 8 செகண்ட்ஸ்ல. So what is the velocity? Velocity is equal to distance divided by time. As usual நமக்கு தெரியும் distance divided by time. Now velocity is equal to 2000 divided by 8. ஓகேவா? இப்ப கேன்சல் பண்ணலாமா? 2 டேபிளே கேன்சல் பண்ணலாம். 4 2s are 8. 1 0 0 0. Then fourth table A cancel பண்ணனா I will get 250. So velocity is equal to 250 meter per second. Ma'am எப்படி ma'am meter per second போட்டீங்க? ஒரு பாயிண்ட் மேல distance மீட்டர், கீழ டைம் செகண்ட்ஸ். சோ மீட்டர் பை செகண்ட்ஸ். அவ்வளவுதான். இந்த இடத்துல மீட்டர் பை செகண்ட்ஸ் நான் அப்படிதான் யூஸ் பண்றேன். SI யூனிட்டும் சேர்த்து எழுதி பழகணும். ஹையர் கிரேடுக்கு போறோம் இல்லையா? சரி. நெக்ஸ்ட் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் கொஸ்டினுக்குள்ள நான் வந்துட்டேன். அவ்வளவுதான். டாப் 10 கொஸ்டின்ஸ் இல்லையா? புக் பேக் படிக்காம எப்படி? சோ லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட். A wave with a frequency 500 Hz
traveling with the speed of 200 meter per second. So frequency F னு denote பண்ணனும் 500 hertz. Okay, velocity meter per second ங்கும்போது velocity ன்னு தெரியும். So 200 meter per second. So what is the wavelength? இதுதான் உங்களுக்கு கேட்டிருக்கிற question. So அப்ப இந்த questionல நான் apply பண்ண ஆரம்பிக்கிறேன். So இதோட formula என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. Frequency is equal to velocity divided by wavelength. Questionல என்ன கேட்டிருக்காங்க? Wavelength கேட்டிருக்காங்க. So lambda is equal to velocity divided by frequency. So velocity is nothing but that is a 200. So frequency எடுத்துக்கிறேன் that is a 500. Okay, apply பண்ணியாச்சு. So இந்த இடத்துல எனக்கு frequency and wavelengthங்கிற connectivity வந்திருக்கு. So formula எடுத்துக்கிட்டேன். So formula எடுத்து apply பண்ணியாச்சு. 0 0 gets cancelled, 0 0 gets cancelled. So 2 divided by 5. இதை நீங்க இன்னும் simplify பண்ணீங்கன்னா you will get 0.4 meter. இதுதான் என்னுடைய value. அவ்வளவுதான் பசங்களா. சோ ஃபார்முலாஸ் பாக்குறோம், கிவன் பாக்குறோம், கிவன்ல கரெக்டா கேக்குறாங்களா நம்ம செக் பண்ணி பாக்குறோம். சோ எல்லாமே பக்காவா இருக்கும்போது அதுக்கான கிவனை நம்ம போட்டு ஃபார்முலாஸ போட்டு அப்ளை பண்ணி ஃபினிஷ் பண்ணிடுறோம். ஓகேங்களா? அப்ப நான் இந்த இடத்துல இந்த சவுண்ட்ல இருந்து நான் டீச் பண்ண டாப் 10 கொஸ்டின்ஸ் இப்போ உங்களுக்கு கிளியரா இருந்திருக்கும். அந்த டாப் 10 கொஸ்டின்ஸும் நான் புக் பேக்ல இருந்து அலைன் பண்ணி நான் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ண போறேன். சோ அப்போ இந்த இடத்துல நம்ம புக் பேக் ப்ராப்ளம்ஸ் பார்த்தாச்சு, தியரிட்டிக்கல் क्वेश्चंस பார்த்தாச்சு, அதே மாதிரி என்னென்ன பாயிண்ட்ஸ் எப்படி எப்படி சொல்லணும்னு பார்த்தாச்சு. கான்செப்ட் கிளியரன்ஸோட நீங்க படிக்கணும். எப்பவுமே அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அண்ட் இதோட நோட்ஸ் வேணுங்கிறவங்க மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஃபினட்டா ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு என்னென்ன டாபிக் 8th வேணும் மேம், இதெல்லாம் நான் இன்னும் படிக்கவே இல்ல மேம், எனக்கு கொஞ்சம் டீச் பண்ணா பெட்டரா இருக்கும், அதை எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் தேங்க்யூ சோ மச் ஃபார் த wonderful session பசங்களா. நெக்ஸ்ட் செஷன்ல உங்களை மீட் பண்றதுக்கு நான் ஆர்வமா இருக்கேன். மறந்துடாதீங்க, நம்ம சேர்ந்து படிக்க போறோம் இங்க. சரியா?